Hello everyone, I am here on behalf of Proton Engineers. இது எங்களோட யூடியூப் சேனல். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பெட் ப்ளோயிங்கில் யூஸ் பண்ணுற 2 மாடல் ஆஃப் டிசி டிரைவ். இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிற டிசி டிரைவ் வந்து பெட் ப்ளோயிங் மிஷினில் கன்வேயர் மோட்டாரை டிரைவ் பண்ணுற யூனிட். ஸோ இதில் என்ன மாதிரி ப்ராப்ளம் வரும்னா டிரைவ் பவர் ஆன் ஆகாது, இல்லைன்னா மோட்டார் வந்து அவுட்புட் வந்து வராது. ஸோ இந்த மாதிரி 2 ப்ராப்ளம் தான் வரும். ரொம்ப சிம்பிளான டிரைவ் தான். இதில் என்ன ப்ராப்ளம்னாலும் ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட டெஸ்டிங் கிட் இருக்குது. இங்கேயே டெஸ்ட் பண்ணி அவுட்புட் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவோம். வித்தவுட் டவுட் நீங்கள் மிஷின் ஃபிக்ஸ் பண்ணி ரன் பண்ணிக்கலாம். கன்வேயர் மோட்டாரில் ஆர்மேச்சர் வைண்டிங், ஃபீல்டு வைண்டிங்னு 2 இருக்கும். இங்கே டெஸ்டிங் பர்பஸுக்காக நாங்கள் 2 லேம்ப் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்டிங் வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 மெத்தடில் ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பொட்டென்ஷியல் மீட்டர் கண்ட்ரோல் வச்சும் அடுத்து பிஎல்சி கண்ட்ரோல் வச்சும் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஓல்டு மாடல் டிசி டிரைவை ஆன் பண்ணதும் ஆர்மேச்சர் லேம்போட அவுட்புட் வந்து ஆன் ஆகிடும். அடுத்து பொட்டென்ஷியல் மீட்டரை வேரி பண்ண ஃபீல்டு லேம்போட அவுட்புட் வந்து மாறிட்டே இருக்கும். பொட்டென்ஷியல் மீட்டரை ஃபுல்லாக 0 பண்ணிட்டா ஃபீல்டோட அவுட்புட் வந்து ஆஃப் ஆகிடும். அடுத்து பிஎல்சி இன்புட் வந்து கொடுக்குறப்போ இந்த வோல்டேஜுக்கு ஏற்ற மாதிரி அவுட்புட் வந்து வேரி ஆகும். நியூ மாடல் டிசி டிரைவும் ஓல்டு மாடல் மாதிரி தான் ஆப்ரேஷன் வந்து இருக்கும். சைஸ் மட்டும் நியூ மாடலில் சின்னதாக இருக்கும். இதுலேயும் ஸ்பீட் கண்ட்ரோல், பொட்டென்ஷியல் மீட்டரையும் பிஎல்சியும் யூஸ் பண்ணி ஃபீல்டு அவுட்புட்டை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த டிசி டிரைவை பற்றி ஏதாவது டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் இல்லைன்னா சர்வீஸ் பண்ணணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம்.